ஃப்ரையாக வாசனை நல்லா வர ஆரம்பிச்சிச்சு. இப்பயே நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆக போகுது. கோல்டன் ப்ரௌன் ஆனவங்க தான் இருக்க போகிறோம். கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன், நல்லா இருக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது பார்த்திங்கன்னா சிக்கன் கறி உருண்டை பணியாரம் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்துக்கலாம். கறி வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். 100 கிராம் கறி எடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் உப்பு, மிளகாத்தூள், ஒரு வெங்காயம், 3 சின்ன பச்சை மிளகா, 4 பல் பூண்டு, 3 சின்ன சைஸ் இஞ்சி. இப்போ எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் போட்டு சாப் பண்ணிக்கலாம். நல்லா வெங்காயம், இஞ்சி, பூண்டு, 3 பச்சை மிளகா போட்டு நல்லா சாப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஃபைனாக சாப் பண்ணியாச்சு. சாப் பண்ணதுக்கப்புறம் ஒரு கிண்ணத்தில் அரைச்சி வச்சுருக்க கறி 100 கிராம் போட்டுட்டு, அப்புறம் அதில் வந்து சாப் பண்ணி வச்ச வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். அப்புறம் மிளகாத்தூள் தேவையான அளவு, அப்புறம் கடலை மாவு எடுத்து வச்சுருக்க 50 கிராம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம் பணியாரம் சைஸ்க்கு. இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. பணியாரக்கல் வச்சுக்கலாம். சூடு ஏறட்டும். இப்போ பணியாரக்கல் சூடாயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம் எல்லா குழியிலையும். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். ஃப்ரையாக வாசனை நல்லா வர ஆரம்பிச்சிச்சு. இப்பயே நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆக போகுது. கோல்டன் ப்ரௌன் ஆனவங்க தான் இருக்க போகிறோம். இன்னும் கொஞ்சம் ஆகட்டும். பார்க்கவே செம்மையாக இருக்குது. டேஸ்ட் கண்டிப்பாக நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன், நல்லா இருக்கும். இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இந்த பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இன்னொரு செட் இருக்குது, அதையும் போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ அடுத்த செட்டு போட்டுடலாம். அடுத்த செட்டும் இதே மாதிரி ஒன் சைட் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அடுத்த சைடு திருப்பி விட்டுக்கலாம். ஒன் சைட் ஃப்ரை ஆகிடும், அடுத்த சைடு திருப்பி விட்டுக்கலாம். ஃப்ரை ஆகிடுச்சு. இதையும் பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. சுவையான சிக்கன் கறி உருண்டை பணியாரம் தயாராகிடுச்சு. சாப்பிட ரெடி. தேங்க்யூ.